நிற்காமல் சென்ற அரசு பேருந்தை ஓடிச் சென்று பிடித்து தேர்வெழுதிய +2 மாணவி சுஹாசினிக்கு கடுக்காப்பட குழுவினர் ஸ்கூட்டி ஒன்றை பரிசாக அளித்துள்ளனர். விஜய் கௌரிஷ் கதாநாயகனாக அறிமுகமாகும் கடுக்கா திரைப்படத்தின் 3வது ப்ரோமோ வீடியோவை படக்குழுவினர் வெளியிட்டனர். அந்த ப்ரோமோ வீடியோவை சிறகடிக்க ஆசை சீரியலின் நடிகை ஸ்ருதி நாராயணன் வெளியிட்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூரில் கடந்த மார்ச் 25இல் நிற்காமல் சென்ற அரசு பேருந்தை ஓடிச் சென்று பிடித்து தேர்வெழுதிய +2 மாணவி சுஹாசினி 437 மதிப்பெண்கள் எடுத்திருந்த நிலையில் படக்குழுவினர் அந்த மாணவிக்கு ஸ்கூட்டர் ஒன்றை பரிசாக அளித்தனர். கொஞ்சம் ரீசெண்டா ஒரு அரசு பேருந்து நிற்காம தன்னோட பள்ளி படிப்புக்கு 12th கரெக்டாக எக்ஸாம் அன்னைக்கு ஒரு அரசு பேருந்து நிற்காம போயிடுச்சு. சுஹாசினி இவங்க தான். அவங்க கரெக்டாக அந்த பஸ்ஸை பிடிச்சி தமிழ்நாட்டுக்கே உற்சாகம் கொடுக்குற அளவுக்கு ஓடி அந்த பாஸ் பண்ணி 437 மார்க் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப வாழ்த்துக்கள்.